அல்வாஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்க சேனல் பேர் மாஸ்டர் கேமர். ஸோ இன்னைக்கு வீடியோவில் என்ன கேம்லே பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைன்கிராஃப்ட் பாக்கெட் எடிஷன். ஸோ இன்னைக்கு மைன்கிராஃப்ட் பாக்கெட் எடிஷனில் பார்ட் 2 வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதே மாதிரி போன பார்ட் பார்க்காதவங்களாம் மறக்காமல் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்துருங்க. அப்புறமா வீடியோ பார்க்கணும்லாம் மறக்காமல் வந்து லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா உங்கள் சப்ஸ்கிரைப் வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்சா மட்டும் தான் நீங்கள் போடணும். அது உங்களுக்கே தெரியும். நான் சப்ஸ்கிரைப் கேட்க மாட்டேன். நீங்கள் பிடிச்சா போடுங்க. அதுக்கு முன்னாடி கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள் அடுத்து என்ன வீடியோ போடலாம் அப்படின்றது. இன்னும் வீடியோக்குள்ளே போல அதுக்குள்ளே அடுத்த வீடியோ கேட்குறியாடா அப்படின்றதுக்காக உங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றது பிடிச்சிருக்கோ நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்டில் போடுங்க, ஓகேங்களா? கண்டிப்பாக நான் கமெண்ட்டுக்கு ரிப்ளை கொடுப்பேன். ஏன்னா நான் வந்து ஆர்டின் மட்டும் போட்டு விட்டுற மாட்டேன், ஓகேங்களா? இப்போ கேமுக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது எதுவுமே தெரியல, எனக்கே திக்குன்னு இருக்குது. சகுனங்கள் சனியாச்சு, சகுனங்கள் நிறைய இருக்கும், அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். நம்ம யார் MGW ஆச்சே. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். ஸோ ஓகேங்க, இப்போ நம்ம வந்து கேமில் என்ன பண்ண போகிறோன்னா இந்த ஸ்டோன்ஸை முதல்ல ஃபுல் பண்ணோங்க. அதுக்கு முதல்ல நம்ம கேவ் இடத்துக்கு போகணும். நான் வந்து ஒரு இடம் கண்டுபிடிச்சிருக்கேன், அது உங்களுக்கே தெரியாது. போன பாட்டில் காமிச்சிருப்பேனான்னு தெரியல. ஆனால் இந்த பாட்டில் பார்த்துக்கோங்க, பார்க்காதவங்களாம் வந்து பாருங்கள் அந்த இடத்துல கேவ் மாதிரி இருக்கா. அது நானும் அப்படி தான் நினச்சேன். ஆனால் உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் அது சாதாரண கொகை. கேவ் மாதிரி தான், கேவும் கொகையும் ஒன்று தான். ஆனால் இது குட்டி கொகைதோ இப்படி தான் இருக்கும். ஆனால் நான் கொஞ்சம் மைனிங் பண்ணியிருந்தேங்க. போன பிளாக் வந்து நிறைய தேவைப்படுது, அதனால் இங்கே தான் மைனிங் பண்ணியிருந்தேன். ஆனால் அதுக்குள்ளேயே நிறைய 2 கேவ் இருக்குது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த பாட்டில் வந்து நம்ம வந்து கேவ் தான் ரெடி பண்ண போகிறோம். என்னென்னா கேவ் ரன் அதுதான் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ நம்ம வந்து இப்படிக்கா போவோம். ஓகே, இதுக்குள்ளே நிறைய மெட்டீரியல்ஸ் இருக்குது. ஓகே, இந்த மெட்டீரியல்ஸ்லாம் எடுத்துருவோம். அப்படியே எடுத்துக்கோன்னு நினைக்கிறேன். நம்ம ஹேண்ட்பேக் ஃபுல்லாக இருக்கா? ஆமாங்க, நம்ம ஃபுல் நம்ம அந்த ஆர்ட் பார் ஃபுல்லாக இருக்குது. அதனால தான் எதுவுமே வர மாட்டேது. நான் மறந்துட்டேங்க, ஆர்ட் பார் கம்மியாக இருக்குன்றதை மறந்துட்டேன். சரி, கொஞ்சோண்டு காபல் ஸ்டோனை கட்டு ஐயோ ஏன்டா வாய் குளருது உனக்கு. கொஞ்சம் காவல் ஸ்டோனை உடச்சிட்டு உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஒரு ஸ்டாக் கண்டிப்பாக முடிச்சிடுவேன். நான் வந்து மொத்தமாக கண்டினியூ பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ ஓகே, இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஸ்டோன் மெட்டீரியல்ஸுக்கு மாற போகிறோம். ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்குல்ல. ஓகே, இப்போ வந்து ஸ்டோன் ஸ்வாடு ஒரே ஒரு ஸ்வாட் மேக் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பிகாக்ஸ் முக்கியமாக தேவைப்படும். ஆக்ஸு நம்ம ஐயோ காலி அடிச்சாடா. அப்படியே என்னடா 2 ஆக்ஸ் தான்டா மேக் பண்ணேன். ஸ்டிக்ஸு காலியே இருக்கா. நான் ஸ்டோன்ஸ் ஒரு ஸ்டாக் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இந்த காட்டனில் இது பாருங்கள். ஓகே, இப்போ பிகாக்ஸ் எடுத்துப்போம். ஓகே 2 3 ஓகே 3 கூட பத்தாதுன்னு நினைக்கிறேன். ஓகே, இன்னொன்று பண்ணிக்கலாம். ஓகே, இது நம்மளுக்கு ஷஃபில் தேவைப்படும். 2 ஷஃபில் பண்ணிப்போம். அப்புறம் இந்த ஹூக் வந்து இப்போதைக்கு நமக்கு தேவைப்படாது, நமக்கு வந்து ஃபார்மிங் பண்ணால் தான் தேவைப்படும். இந்த லிவர் ஒரு 2 எடுத்துப்போம், ஓகேங்களா? நம்மளுக்கு யூஸ் ஆகும். ஓகே, இந்த ஃபியான்ஸ் கண்டிப்பாக முக்கியம். அதுக்காக தான் நான் இப்போ பண்ணேன். ஏன்னா இது பேர் வந்து அது பேர் என்ன வாயில் வரலையே, ஃபயரன்ஸா? எனக்கு புரியலைங்க, நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஃபியான்ஸ்னு தான் சொல்கிறேன், அது கரெக்டாக தப்பான்னு எனக்கே தெரியலையே. சரி விடுங்க. இப்போ நம்ம காவல் ஸ்டோனை வந்து சூடாக்கணும். அது சூடாக்கி அப்புறம் வந்து இந்த ஸ்டோனாக மாற்றணும். என்ன ஸ்டோனையா? ஸ்மூத் ஸ்டோனாக மாற்றணும். காபல் ஸ்டோனை மாற்றி ஸ்டோனாக மாற்றுவோம். அதுக்கப்புறம் ஸ்மூத் ஸ்டோனாக மாற்றுவோம். ஓகே, நமக்கு வந்து உட்ஸு தேவைப்படுது. நம்ம வந்து இந்த பக்கம் போவோம். இந்த பக்கத்தில் உட்ஸு வச்சா மாதிரி தான் இருந்தது. என்னடா ஒரு உட்டும் இல்லையா? ஓகேங்க, நம்ம வந்து அப்படிக்கா தான். ஓகே இந்த இடத்துல வேறு எதனா இருக்கா? இப்படிங்க இது இருக்குங்க. இந்த மரத்தை மறந்துட்டேன், நம்மக்கிட்ட இருக்க மரத்தை. ஓகே, இந்த இடத்துல வச்சு விட்ருவோம். ஓகே, 2 மரத்தை வச்சுட்டோம். இந்த 2 மரம் வளர்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும்னா அப்படிலாம் கிடையாது. இந்த பக்கத்துலேயே நான் போன பாட்டில் வந்து 4 மரம் வச்சுருப்பேன். என்ன மரம்? அக்கேஷியா மரம் வச்சுருப்பேன். அந்த மரத்தை தான் இப்போ நம்ம உடைக்க போகிறோம். நமக்கு யூஸ் ஆகும் தான் இந்த அக்கேஷியா மரம். பார்ப்போம் என்ன எப்படி யூஸ் ஆகுது, எந்த வகையில் யூஸ் ஆகுதுன்றத பார்க்கலாம். ஆனால் இந்த வீடியோ கொஞ்சம் பெருசு தாங்க போகும். ஏன்னா நான் வந்து ரொம்ப நாளாக வீடியோ போடல. அதனால தான் நான் ஒரு வாரம் வீடியோ போடல. நான் டெய்லியும் போட்டுட்டு தான் இருப்பேன். ஆனால் கொஞ்ச நாள் ஒரு வாரம் போடலைங்க. நான் சொன்னல உங்களுக்கு எனக்கு ஒர்க்ஸ் இருக்குன்ட்டு. அதனால தான் ஒரு வாரம் வந்து லேட் ஆகுது. நீங்கள் வந்து ஆனால் கண்டிப்பாக நான் வந்து ஒரு வாரத்துக்குள்ளே போட்டுருவேன். அதுவும் எண்டில் வந்து நான் போடலைன்னா அதுக்கு ரொம்ப பெரிய வீடியோவாக தான் வரும். அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட வந்து வாரத்துலலாம் எப்படி பேசுவேன்னா ஷார்ட்ஸில் பேசுவேன். நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து ஷார்ட்ஸ் பார்க்கணும், ஓகேங்களா? எனக்காக பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு எங்கள் சேனலில் பிடிக்கணும், என் சேனலில் உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் வந்து என் ஷார்ட்ஸ் பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த மரத்தை உடைக்கணும். நம்மளுக்கு நிறைய மரம் கிடைக்கும்னு நினைக்கிறேனே. ஓகே, இந்த 4 நாள் அக்கேஷியா ட்ரீ தாங்க வச்சேன். அதுக்குள்ளே இத்தனை மரம் இன்னும் பெருசாக இருக்குது. சரி விடுங்க, நம்ம வந்து இதை உடச்சே வீடியோ வந்து ரொம்ப பெருசாக போயிடும்னு நினைக்கிறேன். அதனால் நான் வந்து எல்லா மரத்தையும் உடச்சிட்டு வந்து உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா ரொம்ப நிறைய மரம் இருக்குல்ல, ஏன்னா ஒன்றுத்துலேயே ஊழோ இருக்குது. நான் சத்தியமாக யோசிச்சு பார்க்கலங்க.
ஓகேங்க. நான் வந்து ஒரு மரத்த கூட விட்டு வைக்கல. மொத்தத்தையும் சின்ன பின்னமா நொறுக்கிட்டேன். இப்போ அந்த மரத்தெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னா, அக்கேஷியா உட்ஸா மாத்த போறோம். ஆனா அத்தன மரத்த உடைச்சும் 35 உட்ஸ் தாங்க கிடைச்சிருக்கு. ஏன்னே தெரியல. ஓகே, இந்த அக்கேஷியா உட் பிளாங்க்ஸ் ரெடி பண்ணிடலாம். ஓகே, இதை லாங் ப்ரெஸ் பண்ணா மொத்தமா வந்துட போகுது. ஓகே, லாங் ப்ரெஸ் பண்ணி தனித்தனியாக தான் வருவீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு சாரு. ஓகே, பரவாயில்ல. நம்ம வந்து இப்போதைக்கு ஒரு ஸ்டாக் வச்சுப்போம். ஏன்னா நம்ம வந்து மொத்தமாக இதுலேயே தான் கட்டுவோமான்றது தெரியல. ஓகே, இந்த டோர் மேக் பண்ணலாமா? டோர் வந்து ஒரு 3 மேக் பண்ணிப்போம். ஏன்னா நம்ம வீட்டில் வந்து எப்போயுமே ஓக் டோர் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லாவே இருக்காது. நம்ம வந்து புதுசாக ஒரு டோர் ட்ரை பண்ணலாம். அதான் அக்கேஷியா டோர். ஓகே, நம்ம ஃபஸ்ட் டைமாக புது டோர் ட்ரை பண்ணுறோங்க. எப்போயுமே வந்து நம்ம வந்து ஒரே இதுவாக யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நம்ம லூட் பாக்ஸ் செஸ்ட் வச்சுருந்ததுனால தான் நமக்கு வந்து ஒரு நல்ல லூட் கிடச்சிருக்கு. ஓகே, இதுக்கு நான் வந்து தெய்வத்துக்கு நன்றி சொல்லிக்கிறேன். தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே. ஓகேங்க, நம்ம வந்து தெய்வத்துக்கு நன்றி சொல்லியாச்சு. நீங்களும் எத்தனை பேர் என் கூட சேர்ந்து பாடினீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கப்புறம் நம்ம வந்து தெய்வம் எதனா நமக்கு காடி கிஃப்ட் கொடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து இந்த பாட்டை பாட வேண்டியதான். ஓகே, இப்போ நம்மக்கிட்ட வந்து ஹாட் பார் வந்து ஃபுல்லாக இருக்குது. நம்ம வந்து அதை மொத்தத்தில் கட் பண்ணணும். அதுக்காக தான் நான் இப்போது வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, எல்லாத்தையும் எடுத்து போட்டுற வேண்டியது தான். இப்போதைக்கு எல்லாம் இந்த ஒரே செஸ்ட்டில் இருக்கட்டும். நான் அப்புறமா வந்து மொத்தத்தையும் மாற்றிக்கிறேன். ஓகே, இந்த உட்ஸையும் தூக்கி உள்ளே வச்சுருவோம். ஆனால் நமக்கு வந்து உட்ஸும் வந்து இப்போதைக்கு யூஸ் ஆகாது. நம்ம என்ன அப்புறமா யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த உட்ஸு இந்த இதெல்லாம் தூக்கி போடு. இது சீடா? ஓகே, சீட்லாம் நம்ம வந்து பறவை டைம் பண்ணுறதுக்காக யூஸ் ஆகும். ஓகே, இதை தூக்கி போடு. இந்த ஹெல்மெட் ஒன்று மட்டும் தூக்கி போட்டுருவோம். நல்ல ஹெல்மெட்டை தூக்கி போட்டுருவோம். கெட்ட ஹெல்மெட்டை நம்மளே வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே, நல்ல ஹெல்மெட் இல்லைடா, கெட்ட ஹெல்மெட் ராடி. ஓகேங்க. ஏன்னா இப்போதைக்கு அதுவே காலியாக போகுதுல, அதனால தான் சொல்கிறேன். ஓகே, இந்த கேரட் தூக்கி உள்ள போடு. இந்த எல்லோ, அப்புறம் இந்த ப்ரெட்டு. இல்லை, ப்ரெட்டு நம்மக்கிட்டே இருக்கட்டும். நம்மகிட்ட சாப்பாடு காலி ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்காக. ஓகே, இப்போ நம்ம வந்து நம்மகிட்ட ஒரே ஒரு அக்கேஷியா ட்ரீ இருக்குது. அந்த ட்ரீயும் நட்டு வச்சிட வேண்டியது தான். ஓகே, நம்மகிட்ட சாப்பாடு இல்லை, சொன்ன மாதிரியே சாப்பாடு இல்லை. ஓகே, இதுக்கும் 3 ப்ரெட் இருக்குது. அது வரைக்கும் நல்லது. ஓகேங்க, நம்ம வந்து ஃபஸ்ட்டு இது அடுத்த வீடியோவில் வந்து நமக்கு வந்து ஒன்று கேவ் ரன்னாக இருக்கும், இல்லைனா ஒரு ஃபார்ம் மேக் பண்ணுறதா தான் இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து ஃபார்ம் வந்து ரொம்ப தேவைப்படுது. இந்த ஊரில் மொத்தமாக கேரட் தான் வச்சுருக்காங்க. இல்லை அந்த கேரட்டே யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்றது நீங்கள் கமெண்ட்டில் சொல்லணும். ஓகே, இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, அந்த இதை வச்சு வீடு கட்ட போகிறோம். ஓகே, நமக்கு வேறு எதனா மெட்டீரியல்ஸ் தேவைப்படுமா இல்லைங்க பார்த்துப்போம். சரி, பரவாயில்ல. இப்போ நம்ம வந்து இதை வச்சு யூஸ் பண்ணுவோம். நடுவில் என்ன தேவைப்படுதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். இன்னும் நான் வேறு அந்த ஸ்டோன்ஸை வேறு இதில் போட்டுருந்தேன். சரி விடுங்க, அதை அப்புறமா பார்த்துப்போம். இப்போதைக்கு இந்த வீடை கட்டுவோம். ஓகே, இந்த இடத்துல ஒன்று கட்டு, இந்த இடத்துல ஒன்று. மொத்தமாக இதை வச்சே கட்டினா ஒரு மாதிரி இருக்குங்க. அதனால் நமக்கு நடுவில் கொஞ்சம் கேப் விட்டு கட்டலாம். ஐயோ, கேப் விடுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கட்டிட்டேனே, ஏன்டா இப்படி கட்டுற? சரி விடுங்க. ஓகே, இந்த ஜன்னல் வச்சிடலாம் இந்த இடத்துல. ஓகேங்களா? ஓகே, இந்த இடத்துல கேப் போடு. ஓகே, இந்த இடத்துல இருந்து ஜன்னல் வச்சுருவோம். அழகாக ஒரு ஜன்னல் வைக்கலாம். ஓகே, இந்த இடத்துல டோர் வச்சிடலாமா? எனக்கு ஒரு மாதிரி காமெடியாக இருக்கும்ல வீடு எப்படி. இவர் என்ன டோர்லாம் வச்சுருக்காரு வீட்டில், யார் வேறு லூஸா அப்படின்ற மாதிரி கேட்பானுங்க. வேணாம், இந்த இடத்துல ஜன்னலே வச்சுருவோம். ஓகே, இந்த இடத்துல இப்படி இருக்கட்டுமா? சரி, பரவாயில்ல. நம்ம வந்து அப்புறமா பார்த்துப்போம். டெக்கரேஷன்லாம் பண்ணும்போது பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல கிடையாது, இங்கே. ஓகே, இங்கே, அப்புறம் மேலே, அப்புறம் அங்கே. ஓகே, எல்லாத்தையும் வச்சுட்டே வர வேண்டியது தான். ஓகேங்க, நான் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் வளரிட்டே இருக்கேன். ஏன் வளர்றேன்னு தெரியல. அதேமாரி வந்து நான் நடுவில் வீடியோவில் வந்து வளர்னேன்னா மன்னிச்சிருங்க ப்ளீஸுங்க. அதேமாரி வந்து நான் ரொம்ப நாளாக வீடியோ போட அப்படின்றதுக்காக நீங்கள் வந்து நம்ம சேனலில் பார்க்காம போயிடாதீங்க. கண்டிப்பாக லாஸ்ட் மந்த்து வந்து நல்ல பெரிய வீடியோவாக போடுவேன். இல்லை நடுவிலே ஷார்ட்ஸ் நிறைய போடுவேன். இதுக்கப்புறம் எல்லாமே உங்களுக்காக தாங்க பண்ணுறேன். எனக்கு ஒர்க்ஸ் இருந்தாலும் அதெல்லாம் விட்டுட்டு உங்களுக்காக பண்ணுறேன். அதுக்காக ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். அப்புறம் வந்து MGW த மீடியம் பிளேயர் அப்படின்றதுக்காக நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது நீங்கள் பட்டம் கொடுத்துட்டீங்க அப்படின்னு அர்த்தம். நான் இப்போ தான் ஆரம்பித்தேன் சேனலில், அதுக்குள்ளே மீடியம் பிளேயராடா உனக்கு அப்படின்னு கேட்பீங்க நீங்கள். நீங்கள் போட்டு விடுங்க. நீங்கள் யாருங்க? நீங்கள் வந்து எனக்கு ரொம்ப பெரிய சொந்தக்காரங்க மாதிரி. ஓகேங்களா? நீங்கள் இல்லைனா எனக்கு யார் பார்ப்பா என் வீடியோவை? ப்ளீஸுங்க, பார்க்குறவங்களாவது பாருங்க ப்ளீஸுங்க. என் சேனலை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 100 வருஷம் வாழ்வீங்க, 100 வருஷம் வாழ்வீங்க, 100 வருஷம் வாழ்வீங்க. 3 தடவை சொல்லிட்டேங்க, கஷ்டப்பட்டு சொல்லியிருக்கேங்க. எனக்காக ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுறேங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து இதையும் இல்லை, இந்த டோரை உடச்சி விட்ருவோம். இப்போதைக்கு இந்த டோரை வந்து நம்ம வெளில தான் வைக்கணும். அதனால் இங்கே உள்ளே வச்சோன்னா ஒரு மாதிரி நல்லாவே இருக்காது. ஓகே, இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா, ஃபஸ்ட்டு அந்த ஸ்டோன்ஸை மேக் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இந்த பெட்டு தூக்கி உள்ளே வச்சிடணும். ஓகே, நமக்கு வந்து இது தேவைப்படுதுங்க. அந்த எரிக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு உட்டு தேவைப்படுது. அதுவே எனக்கு இப்போ தான் நடுவுலே சிங்காச்சு. ஓகே, இப்போ இந்த உட்ஸு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எரிக்கிறதுக்குனா எப்போயுமே வந்து அந்த வெள்ளை உட்ஸ் தானே யூஸ் பண்ணுவோம். அதனால இந்த வெள்ளை உட்ஸை வந்து நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, இந்த வெள்ளை உட்ஸ் தூக்கி இப்போதைக்கு 11 தான் இருக்குது. பரவாயில்ல, பார்த்துக்கலாம் விடுங்க. ஃப்யூச்சரில் பார்த்துப்போம், நிறைய உட்ஸ் எடுக்கலாம். ஆனால் இந்த வீடியோவிலே நான் நிறைய உட்ஸ் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு தாட்டில் தான் இருக்கேன். எனக்கு பெரிய வீடியோவாக இருக்கும்ல, அதனால சொல்கிறேன். ஓகே, இப்போ நிறைய எடுத்துட்டோம். ஓகே, மேலே இதெல்லாம் உள்ளே தூக்கி வைக்கணுமா? இல்லை, இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல அடிச்சு விட்றதுக்காக நம்ம வந்து இந்த ஒர்க் எடுத்துக்கிறாங்க.
ஏன்னா மொத்தமாக இதை வச்சு பண்ணால் ஒரு மாதிரி நல்லாவே இருக்காதுல்ல. அதனால் கொஞ்சம் வந்து ஓக் உட்ஸ் வச்சுப்போம். ஏன்னா நம்ம பழங்காலத்தை வந்து ஞாபகப்படுத்துறதுக்காக. ஏன்னா நம்ம வந்து ஓக் உட்ஸை யூஸ் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், புது உட்ஸ் வந்தோடனே புது உட்ஸ் கிட்ட போயிட்டான் அப்படின்ற மாதிரி நம்ம மைன்கிராஃப்ட் ஓனர்கள்லாம் நினச்சிப்பாங்க. அதனால் வந்து நம்ம வந்து ஓக் உட்ஸும் யூஸ் பண்ணுவோம். ஏங்க இது நல்லா இருக்கா மாதிரி தெரியல, இது நல்லாவே இல்லைங்க, வெயிட் பண்ணுங்கள், நம்ம வந்து இடத்துல வந்து வேறு என்ன வைக்க ட்ரை பண்ணுவோம். சுத்தமாக நல்லா இல்லை, எனக்கு பிடிக்கவே இல்லை. இன்னும் நம்ம வந்து இதை வேறு தாட்டில் யோசிக்கணுமே. நம்ம க்ரியேட்டிவிட்டி தான் நிறைய இருக்கே. ஓகே, இந்த இடத்துல உடச்சி விட்டு என்னடா இது இல்லை, என்னடா அது உள்ளே போகுது இது. ஓகே இந்த இடத்த உடச்சி விட்டு இந்த இடத்துல வச்சிடலாங்க. அப்படியே நடுவில் வந்து கிளாஸ் வச்சுருவோம். அது நல்லாயிருக்கும்னு தான் நினைக்கிறேன், பார்க்கலாம். ஓகே, இந்த இடத்துல வை, இந்த இடத்துல வை. எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு? பன்னி மூக்கு மாதிரியே இருக்குது. இல்லை பன்னி மூக்கு மாதிரி இல்லை, அழுகி போன கேக்கு மாதிரி இருக்குது. ஏன்டா அப்படி பயமுத்துறீங்க? சி, ஏன்டா அப்படி மொக்க கொடுக்குறீங்க எனக்கு? ஐயோ, என் வாய் வேறு குளத்துனே இருக்குது, ஏன்னு தெரியலையே. சரி விடுங்க. ஒருவேளை இந்த வீடியோட தாட்டாக என் வாய் குளரணும் அப்படின்றதுக்காக தான் மைன்கிராஃப்ட்லாம் இப்படி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். மைன்கிராஃப்ட் ஓனர்ஸ், என் வாய் குளரக்கூடாது ஓனர்ஸ், நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். என் வாய் குளறதுக்கும் அவனுங்க வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் விட்டுருங்க, பார்த்துப்போம். ஓகே, இந்த இடத்துல எனக்கு ஒரு டவுட்டாக வேறு இருக்குது, கீழே ஸ்டோன்ஸ் ஒழுங்காக வருமான்ட்டு. சரி பார்த்துப்போம். இப்போதைக்கு மொத்த ஸ்டோன்ஸும் வரட்டும், அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக வச்சுருவோம். இந்த வீடியோ கண்டிப்பாக பெருசாக தான் போகணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நான் இந்த வீடியோலேயே வந்து இந்த வீட்டை முடிச்சுடுவேங்க. ஏன்னா நம்ம வந்து போன பாட்டில் நிறைய பாட் போட்டிருந்தோம், அது நம்ம வந்து சுத்தமாக செட் ஆகலை. அதனால் வந்து ஒரே பாட்டாக முடிச்சுட்டு அடுத்த பார்ட் நம்ம வந்து இந்த இடத்த ரெடி பண்ணுறது, இல்லைனா கேவ் ரன்னு, இல்லைனா நம்ம வந்து என்னது எதோ சொன்னிருந்துன்னு ஃபார்மு, அதுதான் பண்ண போகிறோம். ஓகேங்களா, நீங்கள் வந்து அது கண்டிப்பாக தாட்டில் இருங்க. நீங்கள் வந்து ஓட் போடுங்க. ஓகேங்களா, நீங்கள் எது போடலாம் அப்படின்னு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் நான் வந்து மோஸ்ட்லியாக வந்து என்ன பண்ணலான்னா இந்த வில்லேஜை வந்து ரெடி பண்ணலான்னு இருக்குங்க. ஏன்னா நம்ம வந்து வீடியோ எடுக்கும்போது நடுவில் ஊன்ட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பல்பு மேலே பல்பு கொடுப்பானுங்க. அதனால தான். ஓகேங்களா, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் சொல்கிறத வச்சு தான் நான் பண்ணுவேன். ஆனால் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் வந்து பண்ணிடுவேங்க. ஓகேங்களா, ஒருத்தராவது சொல்லுங்கள் எனக்காக. ஓகேங்களா, நீங்கள் எனக்காக தானே இந்த வீடியோ பார்க்குறீங்க, அதனால் சொல்கிறேன். ஓகே, இந்த இடத்துல மொத்தமாக இது வச்சிடலாமா, கிளாஸ் வச்சிடலாமா? இல்லை எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம 3 பக்கமும் கிளாஸ் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க என்ன நினைப்பாங்க மைன்கிராஃப்ட்ஸ்லாம், ஓகே இவன் என்ன கிளாஸ் பைத்தியமாக இருப்போம் போல், ஓகே கிளாஸாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு எந்த செஸ்ட்டு போனாலும் கிளாஸ் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம பார்த்துப்போம். என்னடா காலி வச்சோடா? என்னடா ஆடு 35 வச்சுருந்தேன்டா, ஏன்டா ஆடி பல்பு கொடுக்குறீங்க? சரி விடுங்க. இப்போதைக்கு இது கொஞ்சம் உள்ளே வச்சுருக்கேன், மறந்துட்டேங்க. ஓகே இப்போதைக்கு ஞாபகம் வந்துருச்சு. இந்த உடச்சி வச்சு நம்ம சமாளிச்சுப்போம். ஓகே, இந்த இடத்த இதை உடச்சி விடு. ஆமாம், இந்த இடத்துல எதுக்கு நான் இதை வச்சேன்? ஓகே இதை உடச்சி விட்டு நம்ம வந்து இந்த இடத்துல வச்சு விட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு வில்லேஜ் வீட்டில் போய் தூங்க ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா நம்ம வீட்டில் வந்து புதுசாக நம்ம ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் பெட்டே போட போகிறோம். ஓகேங்களா, ஓகே ஐயோ நைட் ஆகிடுச்சா? ஓகே வெயிட் பண்ணுங்கள், இந்த 2 உட்டை மட்டும் வச்சு விட்ருவோம். ஓகே ஓட துடிக்க MGW வந்து மேதிக்க, நீயும் இங்கே ஓடுடா ஓடு இல்லை நீயும் தான் நின்றுடு. ஓகே, இந்த வீடு மாட்டிச்சு, இந்த வீட்டுக்குள்ளே போயிடுவோம். கத்து ஐயோ பெட் இல்லையே, ஏன்டா பல்பு மேலே பல்பு கொடுக்குறீங்க? ஓகே, அந்த வீட்லேயும் இருக்காது. ஓகே, இந்த டொரக்காட்டோ இருக்கிற வீட்டுக்கு போயிடலாம். அது பேர் என்னது, டொரக்டோவா? அது பேர் எனக்கு மறந்துட்டேன்னு. ஐயோ, போன பாட்டிலேருந்து வச்சுருந்தேனே நான். சரி விடுங்க, மறந்துட்டேன். ஓகே, இந்த வீட்டில் போய் தூங்கிடுவோம். ஓகே தூங்கலாம். அப்போ தூங்கிட்டேன். நல்ல வேலை ஜாம்பிஸ்லாம் எதுவும் இல்லை, நமக்கு நல்ல சகுனம். இல்லை நம்ம கெட்ட சகுனமாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், ஜாம்பிஸ் வந்து நம்ம வீட்டுக்கு சுற்றினே இருக்கும். அதனால் நம்ம வந்து தூங்க முடியாது. யாரவன் விச்சு முதல் முறையாக நம்ம இடத்துல வந்து விச்சை பார்க்குறோம். இவனை முதல் முறையாக பார்க்குறேங்க. போன சீசனில் பார்த்தேன்னு நினைக்கிறேன், அவன் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஓகே, ஆனால் இந்த சீசனில் போட்டு அவங்ககிட்ட இருந்து அந்த க்ளோ ஸ்டோன் சீசன் எடுத்துக்கலாம். ஏன்னா இவன் தான் அந்த க்ளோ ஸ்டோன் கொடுப்பான்னு நினைக்கிறேன் நான் வந்து. ஆனால் என் தம்பி வேர்ல்டில் வந்து இவன் தான் க்ளோ ஸ்டோன் கொடுத்தான். ஏன்னா என் தம்பி வந்து இவனை கொல்லும் போது கிடச்சிது. ஓகே, நம்ம வந்து பார்ப்போம். ஆனால் இந்த சீரப்பை தூக்கி போடுவானே, அதுதான் பயமாக இருக்குது. ஓகே அடிச்சு விட்ருவோம். அவன் போடுறதுக்குள்ளே நம்ம அடிக்கணும். ஓகே, மண்டை மேலே தொப்பி மேலே போடுறான். எங்க அவன் போட்டது வந்து என்னடா போடுறானா? இல்லை எங்க அவன் போடுறது அவனே குடிச்சிக்கிறாங்க. ஐயோ என்னடா போட்ட? டேய் நீ தான்டா குடிக்கிறேன்னு. ஓகே சாவடிச்சிடலாம், வெயிட் பண்ணுங்க. போய்டாதே. ஓகே செத்துட்டான். என்னடா குச்சி கொடுத்துட்டு போயிருக்க? எங்க யாருங்க அவன்? டேய் குச்சி கொடுத்துட்டு போயிருக்காங்க. நான் பெரிய ஆள்னு நினச்சேன் அவனை. பார்த்தா அவ்வளோ எதை சொல்லுவாங்களே, அது ஏழையாக இருக்கானே. யாரா நீ தம்பி? க்ளோ ஸ்டோன் கொடுக்க மாட்டியா? இந்த பாய்சன் எஃபெக்ட் வேறு 13 நிமிஷம் இருக்கும், 13 செகண்ட்ஸ் இருக்குன்றாங்க. ஓகே பார்த்துக்கலாம். எங்க செத்துருவானா? இல்லை லைஃப் எட்ஜில் போய் நிற்கிது. ஒருவேளை இந்த பாய்சன் எஃபெக்ட் சாத்தானா? ஓகே, இந்த விச்சுக்கிட்ட இதுக்கப்புறம் நம்ம பார்த்து பக்குவமாக தான் இருக்கணும். ஓகே, இந்த அக்கேஷியா வுட்ஸை வந்து இங்கே போட்டுருவோம். ஓகே, நமக்கு வந்து உட்டு தேவைப்படுது. அதனால் இந்த மரத்தை வந்து உடைக்க வேண்டியது தான். ஏங்க இந்த மரத்தை பார்த்தீங்களா? கீழே வந்து மரம் மாதிரி இருக்குது, மேலே பார்த்தீங்கன்னா படிக்கட்டு மாரி ஏறுது. என்னடா சிரிப்பேத்துறீங்க நீங்கள் வேறு. ஓகே இப்போ நம்ம வந்து இந்த மரத்தை உடச்சி விட்ருவோம். ஓகே உடச்சி விடு. ஓகே டக்குன்னு உடச்சி விட்டு நம்ம வந்து வீட்டை கட்ட ஆரம்பிக்கணும். அதுக்கு தான் நான் வந்து வெயிட்டிங்கில் இருக்கிறேன். ஓகே, இந்த மரத்துக்கு ஹைட் எட்டுதா? ஃபஸ்ட் ஹைட் எட்டுதா? எப்பா ஹைட் எட்டுது, வேறு லெவல்ரா நீ, வேறு லெவலு. ஓகே மரத்து மேலே எதுவும் இல்லை. ஓகே அது வரைக்கும் எதுவும் இல்லை. ஓகே இப்போ நம்ம போய் வீடு கட்ட ஆரம்பிச்சிடுவோம். ஏன்டா அது மட்டும் அந்த இடத்துல பறகுது?
தெரியவில்லையே. சரி விடுங்க, நம்ம வந்து பார்ப்போம். இதெல்லாம் வந்து ஏதோ இந்த கிரியேட் 7 வாங்களே 7 அது வாயில் வர மாட்டேதே, என்னன்னு தெரிலங்க, எங்கே மறந்துங்க. ஆஹா, 7 அற்புதங்கள்னு நினைக்கிறேன். 7 ஒண்டர்ஸ். 7 ஒண்டர்ஸ் இந்த வேர்ல்டு. அது மாதிரி வந்து இதெல்லாம் ஒரு அற்புதம். போன பாட்டிலையும் நம்ம இதுமாரி ஒரு அற்புதத்தை பார்த்துருப்போம். அது வந்து எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படின்னு வந்து சொல்லுங்கள், ஓகேங்களா. இப்போ நம்ம வந்து இந்த உட்ஸை மேக் பண்ணிட்டு நம்ம வந்து வீடியோ கட்ட ஆரம்பிப்போம். நான் வேறு ஏதோ வளரிட்டே இருக்கேன், பரவாயில்ல விடுங்க. உங்கள்கிட்ட இது பேசினா தான் நம்மளால வீடியோ பார்ப்பீங்க, இல்லைனா டேய் யாரை நீ லூஸ் மாரி கம்முனுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவீங்க, ஓகேங்களா. ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல உட்ஸ் வச்சுருவோம். நம்ம வந்து இந்த உட்ஸ் வச்சுக்கலாங்க. இந்த பக்கம் வந்து நம்ம வந்து மொத்த இடத்துலையும் ஓக் உட்ஸ் வச்சோம். இந்த அக்கேஷியா உட்ஸ் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீடியோ அப்படியே ஒரு மாதிரி என்ன மொத்தமாக அக்கேஷியா உட்ஸாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கூட டிசைனாகவே இருக்காது. இது கூட டிசைனாக இருக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். கடைசியில் தான் பார்க்குறோம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஓகே, இந்த இடத்துல இந்த உட் இந்த இடத்துல உட் கரெக்டாக இருக்குமா உட்டு? அது எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. சரி பரவாயில்ல, உட்டு இல்லைனா நமக்கு என்ன ஓக் உட்ஸ் கஷ்டமாச்சு பஞ்சமா, நம்ம வந்து டக்குன்னு போய் எடுத்துகிட்டு வந்துடலாம் உடச்சி. ஓகே ஓகே, இங்கே ஒன்று வை, அப்புறம் இங்கே இடத்துல ஸ்ட்ரைட் வைக்கணும். ஓகே, இந்த ஸ்ட்ரைட்டு அப்புறம் இந்த ஸ்ட்ரைட்டு. ஓகே, இப்போ உள்ளே வந்து கண்ணாடி வச்சுக்கலாமா? ஏங்க இது வந்து மொத்த இடத்தும் இதே மாதிரி தான் நல்லா இருக்காது. ஸோ அதனால் வந்து நம்ம இந்த இடத்துல வந்து இது வச்சு விட்ருவோம். அது பேர் இந்த அக்கேஷியா பிளாங்க், ஓகேங்களா. இது வச்சுக்கலாம். ஓகே, இப்போ கரெக்டாக இருக்குமா? இல்லை இன்னும் கூட 2 வச்சு விட்ருவாங்க. ஓகே, 1 என்னடா 2ன்னு 2 இடத்துல வைக்கிற, ஐயோ. சரி விடுங்க, உடச்சி விட்ருவோம். ஓகே, நம்ம இதுதான் ஸ்டோன் ஆக்ஸ் இருக்குது. சரி விடுங்க, நம்ம கையிலே உடச்சிட்டோம், அதனால் உடச்சி விட்ருவோம். ஓகே, இந்த இடத்துல ஒன்று. ஓகே, இது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இது நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, நல்லா இருந்ததுன்னா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஓகேங்களா. நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ரோ நீங்கள் வந்து இப்படி பண்ணலாம் ப்ரோ, நீங்கள் வந்து அப்படி பண்ணலாம் ப்ரோ அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக பண்ணுவேன், ஓகேங்களா. இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறதுன்னு தெரியல. இப்போ வந்து இந்த ஸ்டோன்ஸ் ரெடி பண்ணியிருக்கோமா? ஓகே ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த ஸ்டோன்ஸை வந்து இந்த ஸ்டோனாக மாற்றணும். இந்த ஸ்டோனை வந்து ஸ்மூத் ஸ்டோனாக மாற்றணும். ஓகே, இந்த இன்புட் ஸ்டோனையும் எடு. ஓகே, இந்த ஸ்டோனை இங்கே உள்ளே போடு, இந்த ஸ்டோனை இங்கே போடு. ஓகே, அது ஃபியூல். ஓகே, அதை தூக்கி போட்டோன்னா இப்போ நம்ம வந்து ஸ்மூத் ஸ்டோன் கிடைக்குங்க. இப்படி தான் ஸ்மூத் ஸ்டோன் மேக் பண்ண முடியும். மேக் பண்ண தெரியாதவங்களுக்கு வந்து சொல்லிக்கிறேன். நீங்கள் ப்ரோ பிளேயராக இருந்தீங்கன்னா சாரி, உங்கள்கிட்ட தெரியாமல் சொல்லிட்டேங்க, என்னை மன்னிச்சிடுங்க. நீங்கள் தான் எனக்கு சொல்லிக் கொடுக்கணும், ஓகேங்களா. ஓகே, இப்போ வந்து இப்படிக்கா போவோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. சரி விடுங்க, யோசிச்சு பண்ணுவோம். நல்ல ஐடியா வந்துருக்குங்க. இப்போ நமக்கு வந்து என்ன தேவைன்னா, நம்ம வீட்டை சுற்றி வைக்கிறதுக்கு கிளாஸ் தேவை. அதை எடுக்கிறதுக்கு நம்ம வந்து ஸ்டாண்டு தேவை. அந்த ஸ்டாண்டை எடுக்கணும். இது வீடியோ பெருசாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்னு. சரி விடுங்க, நான் வந்து ஸ்டாண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி வீடியோக்கு நடுவில் சர்ப்ரைஸ் வச்சா வைப்பேன். சரி பார்க்கலாம், என்ன நடக்க போகுதுன்னு தான் தெரியல. சர்ப்ரைஸ் வந்தால் தான் வரும். அதே மாதிரி வந்து அது என் தம்பி தான் ரொம்ப சந்தோஷப்படுவான்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம வந்து என்ன பண்ணலாம்? ஓகே, இப்போ நம்மளுக்கு ஸ்டாண்ட் தான் தேவை. அதை போய் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க. இல்லை வீடியோ பெருசாக போய்டும் அல்லவா, அதனால் என்பதற்காக. ஓகே, நான் எடுத்துகிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, உங்களுக்கான சர்ப்ரைஸ் இன்னும் 3 செகண்டில் 3, 2, 1, 0 வெயிட் பண்ணுங்கள். அந்த என்ன சர்ப்ரைஸ்ன்னு நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. மறுபடியும் எல்லாம் 3, 2, 1, 0. ஹலோ காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MGW பிரதர். ஆமாங்க, நான் என் தம்பி தான் சந்தோஷப்படுவேன்னு சொல்லியிருந்தான் பார்த்தீங்களா. அதனால் நம்ம வீடியோவில் அவனையும் இறக்கி விட்டேன். அதாவது அவெஞ்சர்ஸ் 2ல் வந்து ஸ்பைடர்மேன் இறக்கி விட்டா மாதிரி நான் வந்து இவனை இறக்கி விட்டேன். அவெஞ்சர்ஸ் 2 இல்லை, அவெஞ்சர்ஸ் இன்ஃபினிட்டி வார். அது மாதிரி தான் நான் இவனை இறக்கி விட்டேன். இப்போ இவனுக்கு வந்து நான் வந்து ஒரு வேலை கொடுத்துருக்கேன். எதுக்குன்னா, இப்போ நம்ம வந்து வீடியோ பெருசாக போகுது அல்லவா, அதனால் நம்ம வந்து இவனை சாண்ட் கலெக்ட் பண்ணிட்டு வர சொல்லிடுவோம். இந்த பையன் சாண்டை வந்து கலெக்ட் பண்ணுவோன்னு நினைக்கிறேன். டே தம்பி, போய் டர்ட்டை கலெக்ட் பண்ணிட்டு வா, ஓகேவா. சரி ஓகே அவன் போயிட்டு வருவாங்க. நம்ம வந்து இந்த இடத்துல வந்து ஸ்மூத் ஸ்டோன் போட்டுருவோம். என் ஸ்மூத் ஸ்டோன் வந்து ரெடி ஆகிடுச்சு, ஓகேங்களா. இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல வச்சுருவோம். அந்த பையன் ஒழுங்காக டர்ட்டை கலெக்ட் பண்ணுறானான்னு வேறு தெரியலையே. ஹேய், இப்போ எதுக்கு டர்ட்டை கலெக்ட் பண்ண போனாங்க? டேய் தம்பியா, இல்லை டர்ட்டை கலெக்ட் பண்ண மாட்டாங்க. அவனுக்கு சாண்ட்னா என்ன டர்ட்னா என்னன்னு தெரியும். நான் அவன்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன், அவன் சாண்ட் தான் கலெக்ட் பண்ணிகிட்டு இருப்பான். பரவாயில்ல, நம்ம வந்து டர்ட்டுன்னு சொன்னால் கூட அவன் புரிஞ்சிக்கலாம்ல. நம்மளுக்கு தான் மூளை வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் அவன் வந்து நம்மளோட அதிகமாக பிரெயினாக தான் இருக்கிறான். ஓகே, இப்போ வந்து இந்த இடத்துல வச்சு விட்ருவோம். ஓகே, வை இந்த இடத்துல ஒன்று இந்த இடத்துல ஒன்று வைடா. ஏன்டா இவன் வந்ததுக்கப்புறம் லேக் அடிக்குதுங்க. என்னடா சகுனம், அப்போ ஏதோ சூனி இறக்க போகிறான் பையன். இல்லைங்க, போய் பார்த்துக்கலாம் அவன் எதுக்கும் ஒழுங்காக வேலை பார்க்குறான்ட்டு. இல்லை, அவன் எந்த பக்கம் போனான் அது தெரியலையே. சரி விடுங்க, நம்ம வந்து இப்போதைக்கு வந்து ஒரு முக்கியமான வேலை பண்ண வேண்டியது இருக்குது, அதை நம்ம பண்ணுவோம். ஓகே, இல்லைங்க வெயிட் பண்ணி, இந்த இடத்துல எதுவுமே இல்லை. ஓகே, இந்த ஸ்டோன்ஸ் ரெடி ஆகட்டும். ஏன்னா நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்டோன்ஸ் தேவைப்படுது. அதனால் இல்லைங்க, அந்த இடத்துல எதுவும் ஓட்டை போட்டுட்ருக்க மாதிரி இருக்குது. என்னது அந்த இடத்துல ஓட்டை? என்னது இது? கொஞ்சம் தெரியல எனக்கு, கொஞ்சம் தூரம். டேய் யாரா நீ? ஏய் அங்கே இல்லைடா, இங்கேடா. அது டர்ட்டு கரெக்ட் பண்ணுற எங்க அவன் நம்மளோட ரொம்ப பெல்ப்பாக இருக்காங்கன்னு நினைக்கிறேங்க. டர்ட்டை கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பைத்தியம். டேய், நீ போய் சாண்டை கலெக்ட் பண்ணுறான் சரியா? நீங்கள் சொன்னதே டர்ட்டு தானே.
டேய் நான் நட்டு சொன்னேன்னா ஸ்டாண்ட் நான் உங்கள்கிட்ட வீடியோ முழுக்கவே நான் சொல்லிட்டேன். நீ வந்து ஸ்டாண்டை கலெக்ட் பண்ணிட்டு வந்துடு. ஓகேவா? இப்போ வரைக்கும் போய் ஸ்டாண்ட் கலெக்ட் பண்ணிட்டா போ. சரி ஓகே. ஓகேங்க. நான் இப்போ வந்துட்டு போயிட்டான். ஐயோ நம்மளை விட பெரிய அறிவு ஜீனியாக இருக்கான். கறிவு கொழுந்து. சரி விடுங்க. இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோன்னா அந்த இது ரெடி பண்ணோம். என்ன ரெடி பண்ணலாம்? சரி பண்ணுவோம். அவன் வந்து என்ன பண்ண போகிறான்னு தெரியல. நான் வந்து எதனா பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு வந்து வீடியோ கண்டினியூ பண்ணிட்டு தான் சொல்லுவேன். ஓகே பார்க்கலாம். இப்போதைக்கு நம்ம என்ன பண்ணலான்னா அந்த டைலாம் மேக் பண்ணி பெட்டு ரெடி பண்ணிட்டோம். போன பாட்டிலே ரெடி பண்ணிட்டோம் தான் நினைக்கிறேன். இல்லைங்க பார்க்கலாம். இல்லைங்க பெட்டு ரெடி பண்ணேன்னு நினைக்கிறேன். இல்லை பெட்டு ரெடி பண்ணல. ஓகே பெட்டு ஏங்க ரெடி பண்ணி வச்சுருக்காங்க நம்ம செஸ்ட்டில் இருக்குது. ஓகே இப்போ நம்ம வந்து என்ன பண்ணோன்னா வீடு தான் கட்டணும். மொத்தமாக கட்டி முடிக்கணும். சரி விடுங்க நம்ம பார்த்துக்கலாம். ஏங்க ஐடியா வந்துருச்சுங்க. இப்போதைக்கு நம்ம வந்து இந்த ஸ்மூத் ஸ்டோன் வச்சுருந்தோம்ல அது நேரத்துக்கு சூடாகிருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து இந்த இடத்த ஃபுல்லாக நம்ம வீட்டை அரேஞ்ச்மெண்ட் பண்ணிவிட்டு நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா அந்த ஸ்மூத் ஸ்டோனை பார்க்க போகிறேன். அதுக்குள்ளே ரெடியாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன். நல்ல வேலை சிங்க் ஆச்சு மண்டையில். ஓகே இந்த இடத்துல அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும். ஓகே இந்த இடத்துல இது தூக்கி வை, இந்த இடத்துல இது தூக்கி வை. சரிங்க அந்த ஸ்மூத் ஸ்டோன் வந்து ரெடியாக இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். அது ரெடியானதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஓகே பாய். 1 மணி நேரம் கழித்து உங்களை சந்திக்கிறேங்க. என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நல்ல வேலை தான் பண்ணியிருக்கேன். அதை வந்து நீங்கள் அப்புறமா பார்ப்பீங்க. இப்போதைக்கு நான் வந்து அந்த 6 ஸ்மூத் ஸ்டோன் வந்து ரெடி பண்ணிட்டேன். நான் வந்து 6 ஸ்மூத் ஸ்டோன் தான் ரெடி பண்ணியாடா அதுக்காடா உள்ள நேரம் அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு இல்லை. இது வந்து வேறு விஷயம். என்னென்னா என் தம்பியை வந்து கிக் அவுட் பண்ணிச்சு மைன்கிராஃப்ட் கேமு. என்னென்னா அந்த பையன் வெளில போயிட்டுருக்காங்க. இப்போ நம்ம மைன்கிராஃப்ட்டில் வந்து அவன் சாண்ட் கலெக்ட் பண்ணிட்டு வர சொல்லியிருந்தோம். அவன் என்ன பண்ணிட்டான்னா கேம் விளையாடிட்டே இருக்கும்போது அப்படியே தூக்கிட்டான். கேம் வெளில போயிடுச்சு. மறுபடியும் உள்ளே வர முடியல அவனால். ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. அதனால தான் 1 மணி நேரம் கழிச்சு உங்களை பார்க்குறேன். ஓகேங்களா? இப்போதைக்கு நம்ம தான் போய் சாண்ட் கலெக்ட் பண்ணோம். அவங்ககிட்ட கொடுத்து இந்த ஷஃபிள் வேறு போயிட்டுருக்கோம். சரி விடுங்க இந்த இடத்துல இந்த இதெல்லாம் வச்சுட்டு நம்ம வந்து போய் பார்க்கலாம். என்னண்டா இப்படி பண்ணி வச்சுருக்கான். அதனால தான் நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. சரி இப்போதைக்கு நம்மகிட்ட 10 சாண்ட்ஸ் இருக்குது. நான் வந்து போய் கலெக்ட் பண்ணிட்டு வந்தேன் ஆஃப்லைனில். இல்லை நம்மகிட்ட ஃபஸ்ட்லேருந்து இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஆஃப்லைனில் பண்ணனா எனக்கு மறந்துட்டேனே. சரி விடுங்க. இப்போதைக்கு 1 மணி நேரம் கழிச்சு வந்திருக்காங்க. எல்லாத்தையும் மறந்துட்டேன் தான். ஓகே இப்போதைக்கு நம்ம வந்து எப்படா அந்த டார்க் கூட்டு டார்க் கூட்டு எப்படா வந்தது எனக்கு? அதிசயமாக இருக்கே. சரி விடுங்க. இப்போதைக்கு வந்து இந்த டார்க் ஓக்குட்லேருந்து டார்க் டோர் எடுத்துக்கலாம். அதுதான் நமக்கு வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம இந்த டார்க் டோர் வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. அப்படியே கோல்டன் வச்சு அப்படியே பிளாக் கலரில் இருக்கும். நம்ம வீட்டுக்கு நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள். வெளில போய் பார்ப்போம். இல்லை மூடுறாத டேய் மூடுறா. கதவை மூடுறா எப்பா. சரி ஃபஸ்ட் நம்ம வந்து ப்ரெஷர் பிளேட் வைக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஓகே இந்த டார்க் ஓக்குட்டில் பண்ண முடியும்னு நினைக்கிறேன் ப்ரெஷர் பிளேட்டு. சரி விடுங்க. நம்ம வந்து பண்ண ட்ரை பண்ணலாம். வந்தால் தான் நினைக்கிறேன். பல்ப் மட்டும் வாங்கக்கூடாது. சரி பார்க்கலாம் வாங்க. ஓகே இந்த இடத்துல வேறு எதுனா இருக்காடா? சரி வேறு எதுவும் இல்லை. ஓகே இந்த இடத்துல யூஸ் பண்ணுறதுக்காக எதுவும் இல்லை. ஓகே இந்த ஸ்டோன்ஸ் எடுத்து வச்சுப்போம். ஓகே இப்போ வந்து நம்ம வந்து இந்த டார்க் ஓக்குட் ரெடி பண்ண ட்ரை பண்ணுவோம். ஓகே அது பிளாங்க் இல்லை. அது பேர் என்னது? ப்ரெஷர் பிளேட் ட்ரை பண்ணலாம். ப்ரெஷர் பிளேட் வரமாட்டுதுங்க. ஓகே நம்ம வந்து இந்த அக்கேஷியா வுட்ஸ் வச்சே ப்ரெஷர் பிளேட் பண்ணிடுவோம். ஏன்னா அதுதான் இப்போதைக்கு நம்மகிட்ட அதிகமாக இருக்குது. மற்ற இது எல்லாமே கம்மியாக தான் இருக்குது. ஓகே இந்த அக்கேஷியா வுட்டு தூக்கு. ஓகே ஏன்டா மொத்தத்தையும் அக்கேஷியா வுட்டு வச்சு பண்ணுறோம். வீடு நல்லா இருக்க போகிறோம். நல்லா இல்லையான்னு தெரியல. நல்லா இருக்க போதான் நல்லா இல்லையான்னு தெரியல. என் வாய் வேலை குளருது. நான் ரொம்ப ஸ்லோவாக பேசுகிறேன்னு நினைக்கிறேங்க. ஓகே இப்போதைக்கு இந்த படிக்கட்டு வச்சு விட்ருவோம். நல்ல சிங்க்கு. ஓகேங்களா? இப்போது இப்படி வச்சு அப்புறம் இந்த சைடில் போய் இங்கே வைக்கணும். இல்லை இப்படி வரக்கூடாது. அது போய் அந்த செவுத்தோட ஓட்டிக்கணும். ஓகே நீங்கள் நான் காட்டுறேன். பண்ணுங்கள். இந்த கொஞ்சம் சைடில் எட்ஜில் போய்ட்டு அப்படியே இந்த சைடில் எட்ஜில் போய்ட்டு இந்த இடத்துல வச்சு விட்ருங்க. அப்படி இந்த படிக்கட்டு வந்து இந்த இடத்துல மெர்ஜ் ஆகிடும். செம அழகாக வேலை இருக்கும். நீங்களும் வந்து இதை ட்ரை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள். தெரியலனா விட்டுருங்க. நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி ஆகாது. ஓகேங்களா? நீங்கள் வீடியோ பார்த்து வந்து நிறைய பேர் ஃபஸ்ட்லேருந்து வந்து மைன்கிராஃப்ட் விளையாடுவீங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே இப்போ நம்ம வந்து இந்த ப்ரெஷர் பிளேட்டை தூக்கி வச்சுருவோம். ப்ரெஷர் பிளேட்டை ப்ரெஷர் பிளேட் ஐயோ ஏன்டா ப்ரெஷர் பிளேட்டுன்னு நான் ஓக் விட்டு வைக்கிறான் பாருங்க. அக்கேஷியா விட்டு வைக்கிறான் பாருங்களேன். ஓகே ப்ரெஷர் பிளேட் வச்சுட்டோம். ஓகே கற்று சாத்திச்சா. ஓகே அழகாக இருக்காடா. சரி விடுங்க. அழகுனா எதுக்கு முக்கியம். இப்போ நம்ம வந்து வீடியோ வந்து இவ்வளோ தூரம் பண்ணிட்டோம். நான் வந்து இன்னும் எதனா இன்ட்ரெஸ்டிங்காக வந்து உங்களுக்கு வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். வேறு எதனா பண்ணலாம். பேசிக்கிட்டே இருக்கும்போது கட் பண்ணிட்டேங்க. சரி விடுங்க. அந்த பல்பெல்லாம் விட்டுருவோம். ஓகே இப்போதைக்கு நம்ம வந்து இந்த சைன் போர்டை வந்து இங்கே வச்சுருவோம். ஓகே இந்த போர்டு இப்படிக்காக கிடையாது. ஸ்ட்ரைட்டாக வைக்கணும். இப்போ நம்ம இது MGW ஹவுஸ் அப்படின்ற மாதிரி போட போகிறோம். ஓகே இல்லை என்னடா எதோ கிளிக் பண்ணுறேன். MGW கேப்ஸ் மாற்று. ஓகே இன்னொரு கேப்ஸ் மாற்று. இன்னொரு கேப்ஸ் MG அப்புறம் இன்னொரு கேப்ஸ் MGW இன்னொரு டோர்
அது பேர் என்ன லைன் விடு. ஓகே லவ்லி LOVELY. என் வாய் ஏன் கொலருன்னே தெரிலங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக கொலரிட்டே இருக்குது. ஓகே லவ்லி HOME MGW லவ்லி ஓம். ஓகேங்களா. என் ஃபஸ்ட்டு வந்து சன் வந்ததுனால இல்லை சல் அப்படின்னு வந்ததுனால என் வாய் வந்து சல்னே சொல்லிகிட்டு இருக்கு. ஏன்னா நான் வந்து படித்ததை வந்து மறக்கவே மாட்டேன் அப்படின்னு நான் தான் சொல்லிக்கணும். நான் வந்து ஒரு நல்ல படிப்பாளிங்க. ஓகேங்களா, அது உங்களுக்கே தெரியும். ஓகே இந்த இடத்துல வந்து என்ன போடலாம். ஓகே ஐ போடுறோம். அப்புறம் கீழே கோடு போடு. ILOVE லவ் மை MY கீழே இல்லை இன்னொரு லைன் விடு, கீழே விடு. MY மை வி போடுறா. VE இல்லை VI சரி விடுங்க, போட்டு பார்ப்போம். VEWR இல்லை வரமாட்டே. இல்லை VI தான் வரும். இல்லை ஏன்டா ஐ போடணுண்டா, இல்லைடா தெரியாமல் கை தவறிட்டேன். வெயிட் பண்ணுங்கள் மறுபடியும் போடுவோம். ஓகே IWW போடு. ஓகே வந்துருச்சு, அதுவே வந்துருச்சு. எக்ஸ்ட்ரா பக்கத்தில் வந்து எக்ஸ் போட்டுப்போம். ஏன்டா ஓகே என் வாய் வேலை கொள்ளையிட்டே இருக்குது. ஐ லவ் மை வியூஸ். ஓகேங்களா, உங்கள் ஞாபகார்த்தமாக இதை வச்சுக்கிறேன். ஓகேங்களா, இப்போ எத்தனை பேர் இந்த வீடியோ பார்க்குறீங்களோ நான் பார்க்குற முடியும். என் பேர் வந்து அப்படி, என் பேர் வந்து இப்படி அப்படின்ற மாதிரி போடுங்க. உங்கள் பேரை வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து அடுத்த வீடியோவில் வந்து உங்கள் பேரை படிப்பேன். ஓகேங்களா, இப்போ நம்ம வந்து இந்த இடத்த வந்து ரெடி பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து வீடியோ எடுக்கும்போது முன்னாடி ஊன்ட்டோன்னு வச்சுக்கோங்களேன், கஷ்டமாக இருக்கும். ஓகேங்க, இப்போ நம்ம வந்து பண்ண வேண்டியதை பண்ணிட்டோம். இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கையாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டில் வந்து செஸ்ட்டு தான் வைக்க போகிறோம். ஏன்டா இந்த செஸ்ட்டு பத்தலையே அவனுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து கொஞ்சம் அடுக்கி வைக்கலாம் அப்படின்ற ஐடியாவில் இருந்தோம்ல, அதனால் சொல்கிறேன். ஓகே இப்போ இந்த இடத்துல வந்து செஸ்ட் வைக்கணும். ஓகே இங்கே ஒன்று வை 4 செஸ்ட்டு ரெடி பண்ணியிருக்கேன், அதனால் 4 செஸ்ட்டு வச்சிடலாம். ஓகே 4 செஸ்ட் இருக்குது. ஓகே இப்போ தேவையான சைன் போர்ட்ஸ் இந்த இடத்துல வந்து வெப்பன்ஸ் வச்சிடலாம். ஏன்னா நமக்கு வந்து வெப்பன்ஸ் வந்து யூஸ் ஆகும். நம்ம வந்து வெப்பன்ஸ்க்குனே ஒரு தனியாக பாக்ஸ் வைக்கணும். நம்ம வந்து நிறைய வெப்பன்ஸ் மேக் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். ஓகே இந்த வெப்பன்ஸ்லாம் தூக்கி. ஓகே ஸ்டிக்ஸு கூட நமக்கு வெப்பன் மாதிரி தான். ஓகே எல்லாத்தையும் தூக்குடாடே. ஓகே இப்போது இந்த லிவரும் எடுத்துருவோம். ஆனால் லிவர் வந்து சாப்பிட்ற பொருள் இடத்துல இருக்காது. ஓகே இந்த ஹெல்மெட்டையும் தூக்கணும். ஓகே இந்த கேரட் கொஞ்சம் எடுத்துக்கலாங்க, சாப்பாடுக்கு யூஸ் ஆகும். ஓகே கேரட்டு ஐயோ தெரியாமல் அங்கே வச்சுட்டேன். சரி விடுங்க, நம்ம வந்து அப்புறமா பார்த்துப்போம். இப்போ இந்த ஹெல்மெட்டை தூக்கி அங்கே வச்சிட்டோம்ல, அது வரைக்கும் நல்லது தான். ஓகே இப்போ இதை தூக்கிங்கவே ஏன்டா ஏதோ சொல்லிகிட்டு இருக்க. சரி விடுங்க, உங்களுக்கே கோவம் வந்துடும், வீடியோ பார்க்காம போயிடுவீங்க. ஸ்கிப் மட்டும் பண்ணாதீங்க, ஏன்னா நடுவில் நிறைய வந்து சம்பவங்கள் இருக்குது, நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அதுக்குள்ளேயா ஏன்டா வீடியோ கட் பண்ண அப்படின்னு கேட்டிங்க வச்சுக்கோங்களேன், நடுவில் வந்து ரொம்ப பெரிய சம்பவங்கள் நடந்தது. அதெல்லாம் உங்களுக்கு காட்டல. நானே வீடியோ ரொம்ப பெருசாக போய்டுன்னு சொல்லிட்டு அதுவும் ரொம்ப பெருசாக போயிடுச்சு, அதனால தான் சொல்கிறேன். ஓகே இப்போதைக்கு நம்ம வந்து இந்த ஸ்குவாட் எடுக்கணும். ஏன்டா அதுக்கு பறக்க ஸ்குவாட் எடுக்கிற அப்படின்னு கேட்டிங்க வச்சுக்கோங்களேன், வெளில யார் போகிறா பார்த்தீங்களா, பேனர் மண்டேன். அவன் எங்கேருந்து வந்தானே தெரியல. என் தம்பி சொன்னான் அவன் வந்து அவுட் போஸ்ட்லேருந்து வந்தான் அப்படின்ற மாதிரி சொன்னான். அவுட் போஸ்ட் தானே அப்படின்ற மாதிரி தான் சொன்னான். அது என்னன்னு தான் எனக்கு தெரியல. நம்ம வந்து பக்கத்தில் தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தான். எனக்கே தெரியல. நான் சுற்றி முற்றி நம்ம பார்ப்போம். நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். என்னது அது? டேய் ஏதோ ஒரு மாதிரி காட்டுறானுங்க, என்னன்னு தெரியல. ஐயோ ஏதோ பாய்சன் எஃபெக்ட் போட்டானா பையன். டேய் சாவ போகிறேன்டா. டேய் கூடிய சீக்கிரத்தில் செத்துற போகிறேன். ஐயோ கஷ்டமாக இருக்குது, பயமாக இருக்குது. ஓகே வெயிட் பண்ணுங்கள், நம்ம வந்து பார்ப்போம் அது என்ன பாய்சன் எஃபெக்ட்டு. பேடு ஓமன். என்னடா பேட் ஓமன் போட்டிருக்கீங்க டி அப்படின்னு? என்னடா எனக்கு தெரியலைங்க. நீங்கள் கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள், எனக்கு பயமாக இருக்குங்க. கூடிய சீக்கிரத்தில் என் வாழ்நாள் முடிய போயிடுது அப்படின்றதுக்கான அர்த்தம் நினைக்கிறேன். என் தம்பி சொன்னால் அடிக்க முடியாதுன்ட்டு, ஆனால் அடிக்க முடியுதே, தெரியலையே என்னன்றா. என்னன்னு தெரியல. சரி விடுங்க, உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே இந்த இடத்துல சுற்றி எங்கே அவுட் போஸ்ட் இருக்குன்னு வேறு தெரியல. அந்த அவுட் போஸ்ட்டை பார்ப்போம். சரிங்க, நான் வந்து அவுட் போஸ்ட் மாட்டினதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ரொம்ப நேரம் போயுமாலா. ஸோ ஓகேங்க, அவுட் போஸ்ட் கண்டுபிடிக்கிறேன்ற பேரில் வந்து ஒரு பாதி மேப்பை ஃபில் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இல்லாமல் நிறைய அடியெலாம் வாங்கியிருப்பேன். அதை வந்து நீங்கள் ஷார்ட்ஸில் பார்ப்பீங்க. நான் வந்து அடுத்து ஒரு ஷார்ட்ஸ் போடுவேன், அதை பார்ப்பீங்க. இல்லை இதுக்கு முன்னாடியே ஷார்ட்ஸ் அனுப்பியிருப்பேன். ஓகே எதுக்குடா இப்போ இந்த பக்கம் போகிறேன் அப்படின்னு கேட்டு வச்சுக்கோங்களேன். நம்ம இந்த இடத்துல நான் வந்து இந்த மேப்பை வந்து ஃபில் பண்ணலாம் அப்படின்ற போது வந்து என்ன ஆச்சுன்னா, நான் வந்து ஒன்றத்தை கண்டுபிடிச்சேங்க. இப்போ பார்த்தீங்களா, நான் உங்களுக்கு வந்து போன பாட்டிலே காமிச்சிருப்பேன், விச்சு மாதிரி ஒன்று இருந்ததுன்ட்டு. அது என்ன நீங்கள் உங்களுக்கு தெரியும். இப்போது எல்லாம் வந்து கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க என்னன்ட்டு. அதுதான் இந்த பாதி இது முடிச்சிருப்பானுங்களே, அது பேர் என்னது, நெதரை பாதி முடித்த இடம். அது பேர் என்னன்னு தெரியல. நெதரை பாதி முடித்த இடத்துல இருக்கேன். ஓகேங்களா, நான் பாதி தான் பார்த்தேன். இந்த டப்பாவில் என்ன இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. நீங்கள் பார்க்கலாம். ஓ நோ, வாட் இஸ் திஸ்? மொக்கா வேறு லெவல். ஏங்க பார்த்தீங்களா, நமக்கு வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. ஐயோ நல்ல சகுனம்டா, நல்ல சகுனம் தான். இந்த வீடியோ வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல குட்டு வீடியோங்க இந்த வீடியோ. ஏன்னா நமக்கு வந்து ஒரு ஸ்வாடு என்ன ஸ்வாடு இது, கோல்டன் ஷார்ப்னஸ் 1 ஷார்ப்னஸ் 3. என்னால் வேறு லெவலில் கொடுத்துருக்கீங்க. எங்கே வேறு லெவலில்
லெவலில் கொடுத்துருக்காங்கங்க. நமக்கு ஷார்ப்னஸ் ஃபஸ்ட் டைம் வந்து நமக்கு வந்து என்சான்மெண்ட்டு இது வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஓகே, சந்தோஷமாக இருக்குங்க. வந்தோடனே 2வது பார்ட்லேயேவா என்சான்மெண்ட்டு வேறு லெவலில் கொடுத்துருக்கானுங்க. இது நம்ம வந்து இந்த மேப் ஃபில் பண்ணதுனால தான். அது வந்து முக்கியமாக என் தம்பியால் தான் நடந்தது. ஏன்னா அவன் வந்து ஒரு சவால் கொடுத்தான். தைரியமாக நாளாக இருந்தால் உங்ககிட்ட வச்சுருக்க முக்கியமான லூட்ஸ்லாம் வச்சுட்டு நீ வந்து நைட்டு வந்து சர்வே பண்ணி காட்டல அப்படின்னு கேட்டிருந்தான். சரி, நைட்டு சர்வே பண்ணி காட்டுன்னு சொல்லியிருந்தான். நம்ம பண்ணோம். அதனால தான் நமக்கு வந்து இது மாட்டியிருக்கு. ஓகே, இப்போதைக்கு நம்ம வந்து என்னடா இதை உடைக்க ஆமாம்ல உடையாது. ஓகே, இப்போதைக்கு நம்ம வந்து இந்த நெதர் பிளாக் வந்து எடுக்கலான்னு பார்த்தேன். சரி, பரவாயில்ல விடுங்க. இப்போதைக்கு நம்ம எடுத்த லூட்டை மொத்தம் வீட்டில் வைக்கணும். ஸோ ஓகேங்க, என்னத்தரா ஷூட் பண்ணிகிட்ருக்கு அப்படின்னு கேட்டிங்க வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து சாண்டை தான் ஷூட் பண்ணிகிட்ருக்கோம். எப்பட்றா அப்படின்னு கேட்டிங்க வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து இந்த கொஞ்ச நேரம் நான் வந்து வீடியோ முடிச்சுட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ண சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. அப்போ நான் என்ன பண்ணேன்னா கீழே இருக்க மண்ணுகள்லாம் தூக்கிட்டேங்க. இந்த சாண்ட்ஸ்லாம் தூக்கிட்டேன். இப்போ அந்த சாண்ட்ஸை வச்சு தான் நம்ம வந்து வீடியோ கட்ட போகிறோம். அது வரைக்கும் எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. இப்போதைக்கு நம்ம வந்து இந்த கிளாஸ் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து இந்த பிளாக் கிளாஸ் வச்சோன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் பிளாக் கலரில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நான் வந்து இதை யூஸ் பண்ணுறேன். ஏன்னா நான் வந்து வீட்டு கொஞ்சம் பிளாக் கலரில் இருந்தால் நல்லாயிருக்குமே அப்படின்றதுக்காக. ஓகேங்களா. ஓகே, இந்த இடத்த போட்டுருவோம். இது ஒன்று போடு, அப்புறம் இங்கே ஒன்று போடு. இதுமாரி நிறைய போடணும். சரி, பார்த்துக்கலாம். ஓகே, இந்த இடத்துல இது எப்படா போடுறது? இது வேறு நம்ம எதனா ஒன்று தப்பானாலும் கிளாஸ் வேஸ்ட்டு. ஓகே, இல்லைங்க, பார்த்து போடுவோம். ஓகே, பார்த்து ஐயோ உடச்சி விட்டனே. சரி விடுங்க. ஓகே, கரெக்டாக போட்டேன். என்னடா நடக்கட்டும். என்னடா நடக்கட்டும்னா நடந்துச்சுடா. ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? சரி விடுங்க, நம்ம வந்து அந்த கிளாஸை விட்டுருவோம். ஃபஸ்ட்டு கீழே கதை முடிப்போம். என் தம்பி வந்து ஒரு ஐடியா சொல்லியிருந்தான். ஓகே, மேலே வச்சுட்டு வந்தால் வந்துடும் சொல்லிட்டு இந்த மூளை அவனுக்கு நிறைய இருந்திருக்கு. சரி, பரவாயில்ல. என் தம்பி தான் இந்த வீடியோவில் பாதி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கான். எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கான். ஓகே, அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஓகே MGW பிரதர், தேங்க்யூ பிரதர் அப்படின்னு நீங்கள் வந்து நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. அவனை வந்து கொஞ்சம் சந்தோஷப்படுவான். எத்தனை பேர் கமெண்ட் போடுறீங்கன்னு பார்ப்போம். ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த ஜன்னல்லாம் வைக்க ஆரம்பிச்சிடுவோம். ஓகே, இந்த விண்டோ நல்லா இருக்கான்னு வேறு தெரில. அது நல்லா இருக்கா அப்படின்னு வந்து கடைசியாக பார்த்துட்டு நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்படி இருக்குது ப்ரோ இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா தான் எனக்கு. ஐயோ என்னடா ஒரு பிளாக் காணுமாடா. ஆஹா, சரி விடுங்க. நான் வேறு தெரியாதனமாக எக்காரம் கொண்டு நான் வந்து வெளில வேறு பிளாக் போட்டேன். இந்த பிளாக் இருந்தால் நம்ம முடிச்சிருக்கலாம். சரி விடுங்க, நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் அந்த ஒயிட் பூ வந்து கலெக்ட் பண்ணணும். நான் வந்து அந்த ஒயிட் பூ இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து இந்த கிளாஸ் ரெடி பண்ண முடியும். ஓகேங்க, நான் வந்து இந்த ஒயிட் பூவை கலெக்ட் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு வீடியோ கண்டினியூ. இல்லை ஏற்கனவே நம்ம கிட்ட 4 கிளாஸ் இருக்குது. இந்த 4 கிளாஸ் வச்சு ரெடி பண்ண வேண்டியது தான். ஓகே. என்னடா அது தெரியாமல் இதை அமைக்கிட்ட விடுங்க. ஓகே 4 கிளாஸ் வந்துடுதா? வெயிட் பண்ணுங்கள் பார்ப்போம். 4 கிளாஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். 4 கிளாஸ் வச்சு பண்ண முடியுமா ஃபஸ்ட்டு? தெரியலையே, பார்க்கலாம் வாங்க. ஓகேங்க, நம்மளால் பண்ண முடியல. சரி, நான் வந்து அந்த ஒயிட் பூவில் கலெக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். அந்த கடைசி பிளாக்கை வைக்கிறது மட்டும் நான் மறந்துட்டேன். வீடியோ ஆனில் இருக்கேன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஆன்லேயே இல்லை. அது வரைக்கும் மறந்துட்டேன். சரி விடுங்க. இப்போதைக்கு நம்ம இந்த ஃபுட்பால் வந்து கம்மியாக இருக்குது. சாப்பிட்டுக்கிட்டே கிளாஸ் பார்த்துட்ருக்கேன். எவ்வளோ பெரிய மெஜிஷியன் பாருங்கள். நான் சாப்பிட்டுக்கிட்டே கிளாஸ் பார்க்குறேன். என்ன ஒரு சோத்து மூட்டை பார்த்தீங்களா? இதுலேருந்தே தெரியும் எனக்கு சாப்பாடுனா எவ்வளோ பிடிக்கும்ட்டு. ஓகே, மேலே கவர் பண்ணோம். பாதி வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்காதுங்க. நான் வந்து பாதியிலே கட் பண்ணிகிட்ருக்கேன். அதுவே எனக்கு இப்போ தான் தெரியுது. ஏன்னா என் கை வந்து அப்படி போகுதுன்னே தெரியல. அது நான் வீடியோ விளையாடிட்டே இருக்கும்போது தெரியாதனமாக கை அங்கே போயிடுது. அதுலேயும் ஒரு நல்லது, நான் வந்து நைட்டு வந்து பெட்டு வைக்கிறோம். நம்ம வீட்டை மொத்தமாக முடிக்கிறோம்ல, அதனால் ஓகே எப்படி இருக்குது ஃபஸ்ட் நம்ம வந்து பெட்டு வந்து ஒரு நல்ல இடத்துல வச்சுருக்கோம். அது எப்படி இருக்குது அப்படின்றத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கப்புறம் பெட்டு வந்து இங்கே தான் இருக்கும். நான் கண்டிப்பாக உடைக்க மாட்டேன். அப்படி உடச்சி எடுத்துகிட்டு போனோம்னா செகண்ட் ஃப்ளோருக்கு தான் நான் எடுத்துகிட்டு போவேன். அப்படி செகண்ட் ஃப்ளோர் வச்சா தான் வைப்பேன். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து கூரை தான் போட்டு விட்ருவேன். ஓகே, இப்போ நான் வந்து டார்க் ஓக் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க. நடுவில் தெரியாமல் அமைக்கி விட்டேன். இந்த தடவை உண்மையிலே கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்க, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஸ்பீட் மோ. நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய டார்க் ஓக் கலெக்ட் பண்ணிட்டேன். அதுவும் இல்லாமல் ஒரு மரத்தையும் தூக்கிட்டேன். இப்போ வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்திருக்கும். நான் வந்து எப்படி பேசுகிறேன்னா அப்படியே ஸ்ட்ரைட்டாக அப்படியே பேசிட்டு வரேன். இது மட்டும் கொஞ்சம் நான் வந்து தனியாக ரெக்கார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா, இப்போதைக்கு நான் வந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு இப்போ வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து இந்த வுட்ஸை வச்சு நம்ம மேலே கவர் பண்ணோம். அது மட்டும்தான் நமக்கு வேலை. ஓகே, இந்த 60 ஸ்டாக் இருக்குது நம்மகிட்ட. ஒரு ஸ்டாக் இருக்குது. அந்த ஒரு ஸ்டாக் வச்சு இப்போ நம்ம வந்து மேலே ரெடி பண்ணுவோம். எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. அதையும் இல்லாமல் நம்ம வீட்டை வந்து டெக்கரேட் வேறு பண்ணோம். அதுக்கு நான் நிறைய பூக்களை தூக்கிட்டு வந்திருக்கேன் காட்டிலேருந்து. அதை நம்ம வந்து ஃபஸ்ட்டு டெக்கரேட் பண்ணிட்டு வந்துடுவோம். அதான் நம்ம முக்கியம். ஓகே, இந்த இடத்துல வந்து சன்ஃப்ளவர் ரோஸ் வச்சு இது ரோஸ் வைக்கணும். இந்த இடத்துல ஒரு ரோஸு அப்படியே கொச்சன்னு போட்டு விடுவோம். அதான் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். ஓகே, இந்த இடத்துல ஒரு ரோஸு, அப்புறம் இந்த இடத்துல ஒரு ரோஸு. இல்லைங்க, நம்ம கொச்சன்னு போட்டால் ஒரு மாதிரி தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இல்லைங்க, தூரத்துலேருந்து பார்ப்போம் எப்படி இருக்குது தம்பி, எப்படி இருக்குது. இல்லைங்க, நமக்கு வந்து ஒரு மாதிரி தான் இருக்குது. நம்ம பூந்தோட்டம் மாதிரியே இல்லை. ஓகே, இந்த இடத்துல வந்து ஒரு 2 வைப்போம். ஓகே, இங்கே ஒன்று வை. அப்புறம் வந்து இந்த பக்கம் ஒன்று வச்சுருவோம். ஓகே, இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, இங்கே ஒன்று வச்சுட்டு அப்புறம் இன்னும் நிறைய இருக்காடா இது. ஓகே, வெயிட் பண்ணுங்கள். வாசல் நல்லா அழகாக வந்துச்சு. ஓகே, இந்த இடத்துல இந்த ஒரு பிளாக் விட்டு அப்புறம் இந்த பிளாக் வைக்கணும். ஓகே, அப்புறம் அதே மாதிரி இந்த பக்கமும் போய்ட்டு விட்டு வந்துடுவோம். ஓகே, இந்த ஒரு பிளாக் விட்டு அப்புறம் இந்த பிளாக்கில் வைக்கணும். ஓகே, அழகாக இருக்குல்லங்க.
ஆமாங்க, நம்ம வீடு ரொம்ப அழகாக மாறிடுச்சு. ஓகே, நம்ம வந்து இந்த இடத்துல ஒரு ஹனி பீ நெஸ்ட்டு கூடு இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். சரி பரவாயில்ல, நம்ம வந்து கூடிய சீக்கிரத்தில் அதுவும் எடுத்துகிட்டு வந்து வைப்போம். ஓகே, இந்த இடத்துல வந்து என்னடா இந்த ஒரே இடத்துல நிறைய பூ போட்டு விட்டோம் போல், அதனால் ஒரு மாதிரி இருக்குது. ஓகே விடுங்க, இப்போது அதே மாதிரி வந்து இந்த இடத்துல வைக்கணும். ஓகே, இங்கே ஒன்று வை, அப்புறம் இங்கே ஒன்று வை, வச்சு விட்றா, டே வச்சு விட்றா, எங்கன்னா வச்சு விட்றா. ஓகே, அப்புறம் இங்கே ஒன்று வை, அப்புறம் இங்கே ஒன்று வை. என்னடா இது வந்துக்கிட்டே இருக்குது. சரி விடுங்க, இங்கே கடைசியாக இங்கே ஒன்று வச்சுட்றோம். ஓகேங்க, இப்போ நம்ம வீடு அப்படியே பூந்தோட்டம் மாதிரியே இருக்குது. பூக்களே சற்று ஓய்வெடுங்கள், நான் வந்து விட்டேன், நான் வந்து விட்டேன். எப்படிங்க பாட்டு நல்லா இருந்தா அதை வந்து ஒரு லைக் போட்டுருங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த மொத்தத்தையும் கவர் பண்ணோம். அதுதான் நம்ம வேலை. எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. சரி பார்ப்போம். ஏங்க நான் வந்து இந்த மொத்தமாக கவர் பண்ணுறதை விட்டு நம்ம உட்டு வச்சு கவர் பண்ணலாம் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் எனக்கு ஒரு ஐடியாவாக இருக்குது. இல்லைங்க பாருங்கள், அது இந்த இடத்துல வந்து இந்த உட்ஸை வச்சுட்டு அதுக்கப்புறம் நடுவில் வந்து இந்த பிளாக் ஓவர் குடிச்சு இந்த ஓக் குட்ஸ் வைக்கலாம். ஓக் குட்டில் டார்க் ஓக் குட் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஓகே, நீங்கள் பார்க்கலாம். என் வாயில் வேறு ஓக் குட்னே வந்துட்டுருக்கு. நம்ம வந்து போன சீசன் ஃபுல்லாக நம்ம வந்து ஓக் குட் தானே வச்சுருந்தோம். அது போன சீசன்லாம் இல்லை, பாதியிலே விட்டுட்டேன். ஓகேங்களா, இப்போ நம்ம வந்து இந்த மொத்தத்தையும் கவர் பண்ணிவிட்டு இதை நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் வந்து ஒரு பிளாக் வந்து ஒரு 2 பிளாக் பண்ணிவிட்டு எப்படி பண்ண போகிறேன் அப்படின்னு வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இந்த இடத்துல ஒன்று வை, அப்புறம் இந்த இடத்துல ஒன்று வை, வச்சுட்டே வாடா டேய் வெயிடா. அதே மாதிரி வந்து என்ன மாதிரி வீடியோ பண்ணுறீங்கன்னா இந்த வீடியோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள். நான் பேசுறது உங்களுக்கு இடைஞ்சலாம் இருக்குன்னா நீங்கள் மியூட் பண்ணிவிட்டு வீடியோ மொத்தமாக பாருங்கள். ஓகேங்களா, இப்போ வந்து இதை உடச்சி விடு, இது உடச்சி விடுன்ற பாருங்க, வச்சு விடு. ஓகே, இப்போ என்ன பண்ணுறோன்னா இந்த இடத்துல வந்து இந்த பிளாக் உட்ஸ் வைக்க போகிறேன், பிளாங்க்ஸ் அது வைக்க போகிறேன். இல்லைங்க ஏங்க, இதுக்கும் ஒரே மாதிரி கலர் தான் இருக்குது. நம்ம இதை வைக்கிறதுக்கு பதில் இந்த ஓக் உட்ஸ் வச்சாலே நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். என்னடா அது ஏதோ அடிக்குது. ஓ, ஃபுட்பால் கம்மியாக இருக்காடா, டே சாப்பிட்றா டே, செத்துரு போகிறேன், சாப்பிட்றா டே. ஓகே 10 கேரட் நம்மக்கிட்ட இருக்குது ஏற்கனவே. அப்போ நல்ல வேலை. ஓகே இப்போ 6, இப்போ 5. இல்லை நம்ம கேரட்டை பார்க்கக்கூடாது, ஃபுட்பால் தான் பார்க்கணும். ஓகே இன்னும் ஒன்று அப்பாடி நல்ல வேலைங்க, செத்துருப்பேன். ஓகே, இப்போதைக்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா இந்த உட்ஸ் வச்சா நல்லா இருக்குல்ல, இந்த இந்த ஓக் பிளாங்க்ஸ் வச்சா நல்லா இல்லை, டார்க் ஓக் பிளாங்க்ஸ் வச்சா நல்லா இல்லை. நம்ம வந்து ஓக் பிளாங்க்ஸ் வச்சு பார்ப்போம். ஓகே, இந்த லாக் வச்சு பார்ப்போம். 7 இருக்குது. இந்த 7 மொத்தமாக பண்ணிடணும்னு நினைக்கிறேன். 7 வச்சா ஓகே பார்க்கலாம். 28 வருது. ஓகே பார்ப்போம். ஓகே, இப்போ வந்து என்ன பண்ணணும்னா அப்படியே இந்த இடத்த சுற்றி வச்சு ஆரம்பிச்சிருங்க. இதோ பாருங்க, இப்படி தான் வைக்கணும். நான் வந்து மொத்தமாக வச்சுட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா வீடியோ ரொம்ப பெருசாக போயிடுச்சு அல்லவா, அதனால தான் நீங்கள் இதேமாரி சுற்றி பண்ணணும். அதுக்கப்புறம் இன்னொரு லேயர் வந்து இந்த ஓக் டார்க் உட்டு, அப்புறம் இன்னொரு லேயர் வந்து இப்படி தான் நீங்கள் பண்ணணும். ஓகேங்க, ஒரு வழியாக வந்து நான் வந்து முடிச்சிட்டேன். இப்போ வந்து டார்ச் வச்சா வீட்டு எப்படி இருக்க போகுதுன்னு தான் தெரியல. சரி, அப்படியே பளபளன்னு ஜொலிக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, மேலே வந்து உங்களுக்கு காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள். இங்கே இல்லை, இங்கே வைக்கணும். ஓகே இதை உடச்சி விடு. ஓகே, நம்ம ஒரு வழியாக இந்த வீடியோலேயே வீட்டை முடிச்சுடுவாங்க, அது வரைக்கும் நல்லது. ஓகே வெயிட் பண்ணுங்கள். ஓகே, இப்படி வைக்கணும். பார்த்தீங்களா, மேலே பார்த்தீங்களா, இப்படி பண்ணணும். இது பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. இது மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க, அழகாக இருக்குது. ஓகேங்களா, இப்போ நம்ம வந்து மேலே ரூஃப் வைக்கலாமா, இல்லைனா வந்து நம்ம வந்து இன்னொரு பில்டு கட்டலாமா அப்படின்றது யோசிக்கிறேன். நான் வந்து கண்டிப்பாக பில்டு தான் கட்டுற மாதிரி இருக்கேன். ஓகேங்க, நம்ம வந்து இதோட வந்து வீடியோ முடிச்சிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம வந்து லைக் பண்ணிட்டு, ஷேர் பண்ணிட்டு, கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள். நான் வந்து ஃபஸ்ட்டே உங்கள் வீடியோ சொல்லிட்டேன், மறுபடியும் போட்டு மொக்க போகிறதுக்காக நான் பண்ணல. நம்ம வீட்டை வந்து ரொம்ப அழகாக பண்ணிட்டோம், ஃபஸ்ட்டு பார்ட்லேயே பண்ணிட்டோம். அதுதான் நம்மளோட முக்கிய டாஸ்க்கு. ஓகேங்களா, நம்ம வந்து கஷ்டப்பட்டு ஃபஸ்ட் பார்ட்லேயே முடிச்சிருக்கேன். அதுக்காக நீங்கள் வந்து ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. ஓகேங்களா, எனக்காக பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து இந்த வில்லேஜ், இந்த வீடு, அப்புறம் நான் எப்படி இருக்கேன், இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வேறு ட்ரெஸ் போட்டு வந்திருப்பேன், இப்போது வேறு ட்ரெஸ் போட்டிருக்கேன். இந்த 2 ட்ரெஸ்ஸில் எந்த ட்ரெஸ் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். ஓகே, டாட்டா, பை பாய், see you.